20 branches, கம்மியான fees, lifetime placement, part-time job, free uniforms, free notebooks. அன்னமால் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது. கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அங்குள்ள அணைகள் அனைத்தும் நிரம்பியுள்ளது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை நிலவரப்படி 1,30,000 கன அடியாக இருந்த நீர்வரத்தானது தற்போது நிலவரப்படி 1,40,000 அதிகரித்துள்ளது. தமிழகம் கர்நாடகா எல்லையான பிலிக்கூண்டு பகுதியில் 1,30,000 கன அடி தண்ணீர் வருவதால் ஒகேனக்கல் உள்ளிட்ட காவிரி வரக்கூடிய இடங்களில் பரிசல் சவாரி செய்வதற்கு மற்றும் படகு ஓட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நீரானது மேட்டூர் அணைக்கு 1,30,000 இன்று காலை வந்து கொண்டிருக்கும் நிலையில் அது முழுமையாக ஏற்கனவே மேட்டூர் அணை முழுமையாக நிரம்பியுள்ளதால் 120 அடி உள்ளதால் அங்கிருந்து அனைத்து நீரும், அதாவது மொத்தமாக வரும் அனைத்து நீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக 1,30,000 கன அடி 16 கண் பாலம் வழியாக 1,17,000 கன அடி தண்ணீரும், சுரங்கம் மற்றும் அனல் மின் நிலையம் வழியாக 23,000 கன அடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. 16 கண் மதகுகள் வழியாக திறக்கப்படும் தண்ணீரானது 1,17,000 கன அடியாக உள்ளதால் காவிரி கரையோர டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் செல்ஃபி எடுக்கவும், நீரில் இறங்கவும் மற்றும் மீன் பிடிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம் என 11 மாவட்ட நிர்வாகத்திற்கு நீர்வளத்துறை சார்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார்களா, மேலும் தாழ்வான பகுதியில் உள்ளவர்கள் மீட்டு வேறு பகுதிகளுக்கு தங்க வைக்கும் முயற்சியில் மாவட்ட நிர்வாகங்கள் செயல்பட்டு வருகிறது. மேலும் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தமிழகத்தில் உள்ள சேலம், நாமக்கல், திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை உள்ளிட்ட 11 டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலத்திலிருந்து சதீஷ்குமார். 20 branches, கம்மியான fees, lifetime placement, part-time job, free uniforms, free notebooks. அன்னமால் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.